ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு யுவாஸ் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது சாதாரணமாக எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய இருமல். இருமல் எதனால் ஏற்படுது? உடலில் அதிக உஷ்ணத்தினாலும், ஒழுங்காக டூ பாத்ரூம் போகாதனாலும், மேலே நீர்க்கோர்வைகளினாலும், தலையை தூய்மையாக வைக்காதனாலும், அதாவது எண்ணெய் தேய்ச்சி வாரம் இருமுறை குளிக்காதனாலும், அதே மாதிரி குடலை சுத்தமாக வைத்து கொள்ளாதனாலும் உங்களுக்கு இருமல் ஏற்படும். அதுக்கு நம்ம வீட்டில் அல்லது நாட்டு வைத்தியத்தில் என்ன மருந்துன்னு இப்போ பார்க்கலாம். வால் மிளகு, அதிமதுரம், சித்திரத்தை, திப்பிலி, இது 4மே 5 கிராம் எடுத்து நல்லா இடித்து தூள் செஞ்சு வச்சுக்கணும். ஒரு 1/4 லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு, அது ஒரு மிதமான சூடில் இருக்கும்போது இந்த பவுடரை உள்ளே போட்டு நல்லா கலக்கிடணும். ஒரு 20 நிமிஷம் கழித்து அதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, காலையில், மதியானம், இரவு ஒரு 50 மில்லி அந்த தண்ணியை குடித்தோம்னா இருமல் நல்ல நிவர்த்தி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.